ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எல்என் முகில் பிரதர் சேனல். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஆவரேஜ் பேர்ட் வெயிட் ஆஃப் எக்கை பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா ஆஸ்ட்ரிச், அதோட எக்கோட வெயிட் வந்து கிராம் கணக்கில் சொல்கிறேன் 1600 கிராம்ஸ் இருக்கும். செகண்ட் வந்து கிவி வந்து 450 கிராம்ஸ் இருக்கும். அப்புறம் எம்பரர் பென்குயின் அதுவும் 450 கிராம்ஸ் இருக்கும். ஃபோர்த்து வந்து மியூட் ஸ்வான், அது வந்து 340 கிராம் இருக்கும் அதோட எக் வெயிட். அப்புறம் கிவி, அதாவது அது லிட்டில் ஸ்பாட்டட் கிவி, அது வந்து 310 கிராம்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து ஈகிள், அதோட எக்கோட வெயிட் வந்து 145 கிராம்ஸ். அப்புறம் வந்து ஸ்னோயி அவுல், அதோட எக்கோட கிராம் வந்து 83. அடுத்தது வந்து டொமஸ்டிக் ஹென், நம்ம வச்சிருக்க கோழியோட எக்கோட வெயிட் 65 கிராம்ஸ். அடுத்தது வந்து ஃபால்கன், அதோட எக்கோட வெயிட் வந்து 52 கிராம்ஸ். ஸ்பேரோ, அதோட எக்கோட வெயிட் கிராம் வந்து 3. அடுத்தது வந்து பிரென், அது வந்து 1.3 கிராம்ஸ் இருக்கும். அடுத்தது வெர்பிட் ஹம்மிங் பேர்ட், அது எவ்வளோ இருக்குன்னா 0.375 கிராம்ஸ் தான் இருக்கும்.